ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஹோம்மேட் ஃப்ரைடு KFC சிக்கன் தான் செய்ய போகிறோம். இந்த KFC சிக்கன் நம்ம வீட்டில் ரொம்ப சுலபமாக ஈஸியாக குறைஞ்ச பொருட்கள் வச்சு சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான KFC சிக்கன் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். KFC ஃப்ரைட் சிக்கன் பண்ணுறதுக்கு 8 பெரிய துண்டாக சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். எலும்பு கறி எல்லாமே கலந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் நல்லா இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நல்லா குத்தி குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி குத்தி விடுறதுனால நமக்கு மசாலா எல்லாம் உள்ளெல்லாம் இறங்கி நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 1/2 லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், இது கலருக்காக சேர்க்குறோம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இந்த மசாலா எல்லாமே எல்லா சிக்கனோடையும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 4 மணி நேரம் அப்படியே இதை மேரினேட் பண்ணிடலாம். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கார்ன் பவுடர் எடுத்துக்கோங்க, சோள மாவு, தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டை எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன் பவுடர், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ எல்லாமே நமக்கு தயாராக இருக்குது. சிக்கனும் ரெடியாக இருக்குது. ஊறி ஃபஸ்ட்டு எக் இருக்குல்ல, அந்த எக்குக்குள்ளே நம்ம இந்த சிக்கனை போட்டு 2 வாட்டி பிரட்டிக்கலாம். பிரட்டிட்டு திரும்பவும் நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மாவுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு திரும்பவும் அடுத்து ஒரே மாதிரி இதே ப்ராசஸ் தான். திரும்பவும் அடுத்த ப்ராசஸில் நம்ம திரும்பவும் முட்டையோட இதில் திரும்பவும் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவுக்குள்ளே போட்டு டிப் பண்ணணும். இந்த மாதிரி 2 வாட்டி பண்ணுறதுனால உங்களுக்கு செம்ம சூப்பராக அந்த பார்க்குறதுக்கு KFC சிக்கன் மாதிரி இருக்கும். நல்லா இதுக்குள்ளே போட்டு நல்லா பிரட்டி எடுத்ததுக்கப்புறமா நல்லா உதறி விடணும். நீங்கள் உதறி விடாமல் இருக்கக்கூடாது. நல்லா இந்த சிக்கனை நல்லா லைட்டாக உதறி விட்டிங்கன்னா மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு எல்லாமே கீழே விழுந்து நமக்கு தேவையான மாவு மட்டும் இதில் ஒட்டி நமக்கு பொரிச்சு எடுக்கும் போது அந்த ஸ்ட்ரக்சர் நல்லா சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், நான் இப்போ 2 இதை இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்க போகிறேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெயும் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டாக இருக்கிறப்ப போட்டு நல்லா இதை ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். 20 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா தான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்து நல்லா சூப்பராக KFCயில் சாப்பிட்ற ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நிஜமாகவே செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்துருச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்லேயும் கொஞ்சம் கூட நம்ம மாறுதலே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்லேயும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.